ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். பிகாஸ் நான் oriflameல ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு ப்ராடக்ட் எடுத்தது இதுதான். இது என்னை வேறு லெவல் கொண்டு போச்சு. இதை வச்சு நான் ஏன் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, இதில் உள்ள வேல்யூ ஜாஸ்தி பேருக்கு தெரியல. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டும் இல்லை, இந்த ப்ராடக்ட் என்னை எப்படி ஆக்குச்சுன்னா, எப்படி இருந்த நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களே அப்படிங்கிற 4 பேர் என்னை கேட்குற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இது உண்மையிலேயே செம்ம ப்ராடக்ட்டு. இது oriflameல இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இன்டேக்கும் கொடுத்து அது அவுட்லுக்கும் கொடுத்து செம்ம. அது வரம் இத்தனை வருஷம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை உண்டாக்குது. செம்ம ஃபீலு. நமக்கு வீட்டில் உட்காந்து சும்மா சீரியலில் பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்கிற அந்த லைஃப் போய் 4 பேரோட கான்வர்சேஷன் இன்னும் கொஞ்சம் நாலேஜ் ஏறுது. எல்லா விஷயமும் நம்மளும் ஸ்மார்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டு. அப்புறம் நம்ம அந்த ப்ராடக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இது எல்லாமே ஒரு புதுசாக இருக்குது. ரொம்ப அழகான ஜேர்னி. இது இன்னும் நல்லா நீடிக்கிட்டே இருக்கணும். இதில் ஒரு ப்ளஸ்ஸு என்னன்னா, எல்லாருமே ஃபீமேல்ஸ். இந்த ஃபீமேல்ஸ்க்கு என்னென்னா பெரிய அறிவு உண்டு. நான் எப்போவுமே எல்லா வீடியோவிலையும் போஸ்ட் பண்ணுற பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்பளைங்களுக்கு சம்பாதிக்கத்தான் தெரியும், பெண்களுக்கு மட்டும்தான் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தெரியும். அவ்வளோ தூரம் ஒரு ஸ்மார்ட்னஸான பெண்கள் இது உள்ளே இருக்காங்க அப்படின்னா, அதுவும் ஆயிரக்கணக்கான பெண்கள். அப்படின்னா எல்லோரும் முட்டாள்கள் இல்லையே, செம்மல்ல. இப்போது இந்த ப்ராடக்ட் பற்றி பேசும்போது, இந்த ஒரு ப்ராடக்ட் பற்றி பேசுனா பத்துமோ அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ எனக்கு எல்லா ப்ராடக்ட்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொன்றில் ஒவ்வொரு ஸ்பெஷல்ஸ். இது போட்டு நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். ஸோ நான் கொடுத்த எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ப்ளீஸ், நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் இந்த மாதிரி வீடியோஸ். கண்டிப்பாக நான் என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுறேன். என்னுடைய கஸ்டமர்ஸும் சரி, எல்லோரும் இம்ப்ரெஸ். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட். நான் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறேன். அதில் உள்ள எல்லா ரிவ்யூஸும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் கண்டிப்பாக கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். ஸோ ப்ளீஸ், எந்த மாதிரி ஸ்கின்க்கு எந்த மாதிரி ப்ராடக்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் அழகாக கற்றுக் கொடுக்குறாங்க. அதை அழகாக நம்ம லேர்ன் பண்ணி மற்றவங்களுக்கு சொல்லி நம்மளும் பயன்பெற்று அடுத்தவங்களுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்து வரலாம். ஓகே, ஆல் தி பெஸ்ட். எனக்கும் தான்.